Hello friends, ஸ்கிரீன்ல ஷோ பண்ற மாதிரி எமர்ஜென்சி அலர்ட்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். நிறைய பேருக்கு மொபைலுக்கும் அண்ட் ஒரு குறிப்பிட்ட பீப் சவுண்டோட அண்ட் வைப்ரேஷன் சவுண்டோட வந்திருக்கும். அண்ட் நிறைய பேர் பயந்துருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா கண்டிப்பா நிறைய பேர் என்னடா இது என் மொபைல் ஏதாவது சவுண்ட் ஆயிடுச்சு, ஏதாவது ஆயிடுச்சு, ஆபத்து விபத்து வந்துருச்சு சொல்லி கண்டிப்பா நிறைய பேர் வந்து பயந்துருப்பீங்க. அண்ட் பயப்பட வேண்டாம். என்ன விஷயம் எல்லாத்தையுமே சொல்றேன். வீடியோ தொடர்ந்து கடைசி மேட்ச் பண்ணுங்க. என்னோட மொபைலுக்கு இன்னைக்கு தான் வந்து இந்த மெசேஜ் வந்து ஷோ ஆச்சு. அண்ட் ஒரு தடவை மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 3 தடவை இது வரைக்கும் வந்திருக்கும். நான் வீடியோ எடுக்கிற வரைக்கும் வந்துச்சு. வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் எத்தனை தடவை வரப்போன்னு சொல்லி வந்து தெரியல. மொத்தமா 3 தடவை வந்துச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வரப்போகுது. அண்ட் ஜஸ்ட் நான் வந்து மூவி பார்த்துருந்தேன். டக்குன்னு நானே வந்து ஜெர்க் ஆயிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சது ஸோ இந்த மாதிரி மெசேஜ் சொல்லி. அண்ட் நான் சைலண்ட்ல வந்து போட்டு செக் பண்ணி பார்த்தேன். சைலண்ட்ல போட்டாலும் அண்ட் பீப் சவுண்டும் வைப்ரேஷன் சவுண்டும் வருது. ஸோ நிறைய பேர் வந்து பயந்துருப்பீங்க. இது ஒரு சின்னதாக ஒரு சோதனை முயற்சி தான். நம்ம இந்தியன் டெலிகம்யூனிகேஷன் கவர்மெண்ட்டும் அண்ட் நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு டெஸ்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து ஏதாவது ஒரு இடத்துல புயலோ வெள்ளமோ அல்லது பூகம்பமோ வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நம்மளோட கம்யூனிகேஷன் எல்லாமே ரொம்ப டோட்டலாக வந்து கட் ஆயிரும். ஸோ நமக்கு எப்படி எமர்ஜென்சியோ மெசேஜ் வந்து மற்றவங்களுக்கு கன்வே பண்ணுறதுக்கு மக்களுக்கு கன்வே பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாது. ஸோ அந்த விஷயத்துக்கு அந்த மெசேஜ் வந்து கன்வே பண்ணுறதுக்காக தான் இந்த டெஸ்டிங் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம ஏதாவது இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலை மாட்டிக்கும் போது அந்த மெசேஜ் மூலமா நமக்கு ஒரு மெசேஜ் வந்து அவங்க வந்து கவர் பண்ணுவாங்க. ஸோ அது மூலமா நமக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்டிங் வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் இதனால தான் அந்த நிறைய பேரோட மொபைலில் கிட்டத்தட்ட 5 தடவை 6 தடவைக்கு மேலே கூட வந்திருக்கலாம். ஸோ அப்படி வந்தாலும் வந்து பயப்பட வேணாம். ஸோ அவங்களே வந்து இக்னோர் பண்ணிருங்க. இது ஜஸ்ட் ஒரு டெஸ்டிங் மெசேஜ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க நார்மலா வேலையை வந்து பார்க்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் கூட இருக்கு. நிறைய பேர் என்னடா வந்து முதல்ல சொல்லியிருக்காங்க கூடாதா, நான் டக்குன்னு வந்து பயந்துட்டேன், படம் பார்த்துட்டு இருக்கும்போது இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த மெசேஜ் வரும்போது பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து வரப்போது, இந்த மாதிரி அலர்ட் வரப்போது பயப்படான்னு சொல்லி ஆல்ரெடி அவங்க நம்மளோட மெசேஜுக்கு வந்து அவங்க சென்ட் பண்ணிடுறாங்க. ஸ்கிரீன்ல வந்து ஷோ பண்ண நீங்க வந்து பாருங்க. ஆக்சுவலி நானே வந்து பார்க்கல. அண்ட் இந்த வைப்ரேட் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் செக் பண்ணி பார்த்தேன். உண்மையா இந்த மாதிரி மெசேஜ் சென்ட் பண்றாங்க இல்லைன்னு சொல்லி. எஸ், கண்டிப்பா வந்து சென்ட் பண்றாங்க. நேற்று கிட்டத்தட்ட 1:30 மணிக்கு எனக்கு வந்து மெசேஜ் சென்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஒரு 12 காலுக்கு தான் அந்த மாதிரி மெசேஜ் வந்து அந்த அலர்ட் மெசேஜ் எனக்கு வந்து ஷோ ஆச்சு. ஸோ அதனால நீங்க அந்த அலர்ட் மெசேஜ் வர்றதுக்கு முன்னாடி நீங்க நார்மலா இப்போ யாரும் மெசேஜ் வந்து பார்க்கறதே வந்து கிடையாது. எல்லாரும் வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் வந்து போயிட்டு இருக்கோம். அந்த மெசேஜ்ல நம்ம கடந்து வந்து போயிடுறோம். அதுல வந்து அவங்க சொல்லிடுறாங்க இந்த மாதிரி ஒரு அலர்ட் மெசேஜ் வந்து நான் வந்து அனுப்புவோம். ஸோ வைப்ரேட் ஆகும். அது நீங்க பயப்பட வேண்டாம், இது ஒரு டெஸ்டிங் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஒரு மெசேஜ் வந்து கன்வே பண்றதுக்கு ஒரு டெஸ்டிங் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்தியன் கவர்மெண்ட் தரப்புல இருந்து அண்ட் நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் 2 பேரும் சேர்ந்து ஸோ ஒரு நல்ல விஷயத்த வந்து எடுத்திருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்றேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க அந்த மெசேஜ் வந்துச்சுன்னா சைலண்ட்ல போட்டு செக் பண்ணி பாருங்க. உங்க மொபைலுக்கு சைலண்ட்ல போட்டுனாலும் வந்து ஒர்க் ஆகணும். ஸோ அதனால வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வைப்ரேட்டும் ஆகும். ஜஸ்ட் நீங்க ஓகே கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து போயிடும். ஸோ வந்து பயப்பட தேவையில்லை. அண்ட் எத்தனை தடவை இது வரைக்கும் வந்துச்சு கமெண்ட் செக்ஷன் வந்து கவுண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னும் வந்துச்சா இல்லையா சொல்லுங்க. அண்ட் நிறைய பேர் வந்து சொல்றாங்க ரெட்மி சம்பந்தப்பட்ட மொபைல்ஸ்க்கு மட்டும் தான் வந்து வருது, ரெட்மி போக்கோ இதுக்கு மட்டும் தான் வந்து வருதுன்னு சொல்றாங்க. ஸோ என்னென்ன மொபைல்ஸ்க்கு எல்லாமே வந்துச்சு அண்ட் ஐபோன் அண்ட் மற்ற சாம்சங் இது எல்லாத்துக்கும் வந்துச்சா இல்லைன்னு சொல்லி கமெண்ட் இந்த வீடியோ கட் பண்ணிட்டு மறுபடியும் வந்து ரெக்கார்ட் பண்ணேன். எஸ், பிகாஸ் அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே அந்த 4வது மெசேஜும் வந்து அந்த எமர்ஜென்சி இப்போ தமிழ்ல வந்து வந்துச்சு. அண்ட் சில டைம் இங்கிலீஷ்ல வருது, தமிழ்ல வந்து மாற்றி மாற்றி வருது. ஸோ 4வது மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மறுபடியும் ஓகே கொடுத்துட்டு இப்போ வீடியோ வந்து மறுபடியும் வந்து ரெக்கார்ட் பண்றேன். ஸோ இந்த மாதிரி இப்போ கிட்டத்தட்ட எனக்கு 4 தடவை வந்துச்சு. இனி எத்தனை தடவை வரும்னு சொல்லி நமக்கு வந்து தெரியல. முடிஞ்சா வீடியோ போட்டு நம்ம ரெடி பண்ணி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் லைவ் ஆனதுக்கு அப்புறம் எத்தனை தடவை வருதுன்னு சொல்லி வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்றேன். அண்ட் வீடியோ பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. அண்ட் ஓவராலா சொல்லணும்னா ஒரு டெஸ்டிங் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ பயப்பட வேணாம். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கு. ஸோ உங்க மொபைலுக்கு இன்னும் மெசேஜ் வரலன்னா கண்டிப்பா வந்து வரும். ஸோ அப்போ வந்தா வந்து பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லுங்க. முக்கியமா உங்க வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ்க்கு வந்து சொல்லுங்க. ஏன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும்போது டக்குன்னு என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியாது, வைப்ரேட் ஆகும். ஸோ அவங்க வந்து பதட்டம் ஆயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு முதல்ல வந்து சொல்லுங்க இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரப்போகுது, வந்துச்சுன்னா வந்து ஓகே கொடு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்படாதான். இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு வெள்ளம் பூகம்பம் புயல்லாம் வரும்போது நமக்கு ஏதாவது ஆபத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்க சமயத்தில் கவர்மெண்ட் வந்து ஒரு மெசேஜ் வந்து கன்வே பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும்போது பயப்படாம ஜஸ்ட் ஓகே கொடுத்து இக்னோர் பண்ணிட்டு கேஷுவலா வந்து இருப்பாங்க. ஸோ நம்ம எதுவுமே சொல்லாம வந்தா வரட்டும், நம்ம வந்து ஓகே கொடுத்துக்கலாம், நம்ம பக்கம் தான் இருக்கோம், இல்லை நம்ம எங்கேயாவது வெளியே போனால் ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஸோ அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கும் டக்குன்னு வரும்போது பயந்துருவாங்க, என்ன பண்ணு சொல்லி தெரியாது. ஸோ அதனால வந்து விஷயத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.